ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சில்லட் இந்தியன் ஸ்டைல். இன்றைக்கி நாம் ஹெல்த்தியான எனர்ஜெட்டிக்கான ஒரு மசாலா டீ தான் செய்ய போகிறோம். இது செய்ய தேவையான பொருட்கள்: 1/2 ஸ்பூன் ஏலக்காய் பொடி, 2 ஸ்பூன் டீ தூள், 1 ஸ்பூன் இடித்த இஞ்சி, சர்க்கரை, அப்புறம் பால். முதல்ல பாத்திரத்தில் நான் 2 கிளாஸ் பால் நல்லா காய வைக்கிறேன். மசாலா டீக்கு பொதுவாக இஞ்சி, ஏலக்காய், மிளகு, கிராம்பு, பட்டை இது எல்லாமே போடலாம். இன்றைக்கி நான் இஞ்சி ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இது எல்லாமே ஆட் பண்ணி மசாலா டீ போடலாம். பால் நல்லா கொதிக்கணும், அப்போ தான் டீ நல்லாயிருக்கும். இல்லைனா கடைசியில் டீ குடிக்கிறச்ச நமக்கு பால் வாடை தான் வரும். இந்த டைமில் நீங்கள் 2 ஸ்பூன் டீ தூள் ஆட் பண்ணுங்கள். பாலும் டீ தூளும் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இஞ்சி ஆட் பண்ணணும். ஸோ ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி முதல்ல ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா வராது. ஸோ இப்போ இஞ்சி ஆட் பண்ணுங்க. 1 ஸ்பூன் இஞ்சி நீங்கள் ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா கலந்து விட்டுடுங்க. இஞ்சி ஆட் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக 1/2 ஸ்பூன் ஏலக்காய் பொடி. ஏலக்காய் பொடி கடைசியாக ஆட் பண்ணுங்கள், அப்போ ஃப்ளேவர் நல்லா வரும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் போல் இதை நீங்கள் கொதிக்க விடுங்க. பொதுவாக இந்த மசாலா டீ உங்களுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கொடுக்கும். கோல்டு காஃப் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு சால்வ் ஆகும். நல்லா கொதிக்கட்டும். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் ரீஃபைன் சுகரும் யூஸ் பண்ணலாம். நான் நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுறதுனால கொதிக்கிறப்பவே நான் 2 ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுட்டேன். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் சூடாக இந்த டீயை குடிக்கலாம். மசாலா டீ ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சில்லட் இந்தியன் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.